ஹாய், இன்றைக்கி ஒரு அருமையான கருணக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் தோல் நீக்கிட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அது கூட நல்லா கழுவி தண்ணியெலாம் வடிஞ்சிட்டு பிறகு அது கூட உப்பு, மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 10 மினிட்ஸ் ஊறட்டும். ஊறின பிறகு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். 2 பக்கமும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியான கருணக்கிழங்கு ஃப்ரை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட யூடியூப் சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.